இனி பிளவுஸ்ல ஐப்பட்டி ஸ்டிச் பண்ண போறீங்கன்னா இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்க. கன்சீல்டு ஃபினிஷிங்ல சூப்பரா இருக்கும். ஆயிரம் தான் இருக்குதடி, ஆனா என் மனசு ஓமடியில் விழுந்ததடி. பிடிச்சது முன்னழகோ பின்னழகோ இல்லையடி, அதுக்கும் மேல ஒரு தாயழகும் உள்ளதடி. இனி பிளவுஸ்ல ஐப்பட்டி ஸ்டிச் பண்ண போறீங்கன்னா இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்க. கன்சீல்டு ஃபினிஷிங்ல சூப்பரா இருக்கும். ஆயிரம் தான் இருக்குதடி, ஆனா என் மனசு ஓமடியில் விழுந்ததடி. பிடிச்சது முன்னழகோ பின்னழகோ இல்லையடி, அதுக்கும் மேல ஒரு தாயழகும் உள்ளதடி. இனி பிளவுஸ்ல